Hey guys, welcome to the Compact Box. லாஸ்ட் காம்பேக்ட் ரைடில் நம்ம வந்து விங்ஸ் ஆஃப் மெக்சிகோ பற்றி பார்த்தோம். இந்த வாரம் காம்பேக்ட் ரைடில் நம்ம வந்து வாட்டர் ஃபவுண்டைன் பார்க்க போகிறோம். வாட்டர் ஃபவுண்டைன் பார்க்க இந்த வாட்டர் பைக்கில் தான் போகிறேன். இந்த பைக் பார்த்தீங்கன்னா ரோட்லேயும் ஓடும், தண்ணிலையும் ஓடும். சும்மா சொன்னாங்க, சைக்கிளில் தான் போகிறோம். வாங்க போகலாம். இப்போ நான் சைக்கிளில் போயிட்டுருக்கேன் பார்த்தீங்களா. இந்த ஏரியாவுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா முகமது பின் ரஷீத் போலவர்ட் சொல்லுவாங்க. இங்கே தான் வந்து துபாய் ஸ்டார்ஸ் வாக் ஆஃப் ஃப்ரேமும் இருக்குது. இப்போ என்னோடய லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டு பிளாக் கலரில் பாருங்கள் கட்டமாக இருக்குது. அதில் தான் வந்து துபாய் ஸ்டார்ஸ் வந்து பதிக்கப்பட்டிருக்கு. இதில் வந்துட்டு இந்த ஃபேமஸான செலிப்ரிட்டிஸோட பேர்களும் பதிக்கப்பட்டிருக்கு. ஃபேமஸான செலிப்ரிட்டி எப்படி சூஸ் பண்ணுறாங்க இவங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேமஸான தனிநபர் தன்னோட துறையில் சிறந்து விளங்குறவரும் அதே சமயத்தில் இந்த உலகத்துக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிற ஒரு ஃபேமஸான செலிப்ரிட்டியோட பேர்கள் தான் வந்து இந்த வாக் ஆஃப் ஃப்ரேமில் வந்து பதிக்கப்பட்டிருக்கு. இப்போ வரைக்கும் 400 பேர் பதிக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஃப்யூச்சரில் 10,000 பேர்கள் வந்து பதிக்கப்பட இருக்குது. 2019 ஸ்டார்ட் பண்ணாங்க, இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு. யூஎஸ் கலிஃபோர்னியாவில் இருக்க ஹாலிவுட் வாக் ஆஃப் ஃபேமை விட 4 மடங்கு பெருசாக பண்ண போகிறாங்கன்னா பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, நம்ம இந்தியன் செலிப்ரிட்டியோட பேர்கள் நிறைய பேர் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ யார் பேர் பதிக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்கன்னா தீபிகா படுகோன், சானியா மிர்சா, அப்புறம் அனில் கபூர், இது மாதிரி பல பேர்கள் இருக்குது. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நம்ம தலை தோனியோட பேரும் பதிக்கப்பட இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் வந்துட்டு அக்டோபர் 2019 ஸ்டார்ட் பண்ணாங்க, இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு. இதில் வந்து ஒரு ஃபேமஸான நம்ம பேர் சொன்னாலே போதும், உங்களுக்கு அப்படியே மெய் சிலுக்கிற மாதிரி ஒரு ஆளோட பேர் தான் காட்ட போகிறேன். அப்படியே கிட்ட வாங்க. எல்லா புகழும் ஒருவனுக்கே நம்ம ஏஆர் ரகுமான். பார்க்குறப்ப பாருங்கள் மெய் சிலுக்குது. ஒரு தமிழனோட பேர் வந்து வேறு ஒரு ஊரில் வேறு கண்ணை விட்டு கடல் தாண்டி பதிக்கப்பட்டிருக்கு. பார்க்கவே ரொம்ப பெருமையாக இருக்குது. கண்டிப்பாக இந்த பேரை பார்த்தோன்னே எனக்கு அந்த பாட்டு தான் வருது. இவரோட பேர் வந்து எங்கே பதிக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா த அட்ரஸ் ஹோட்டல் டவுன் டவுனில் தான் பதிக்கப்பட்டிருக்கு. த ஃபேமஸ் முகமது அலி பாக்ஸர் கூட பக்கத்துலேயே இருக்குதுன்னா பார்த்துக்கோங்க. ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம் இது. அட்ரஸ் ஹோட்டல் டவுன் டவுன் இங்கே தான் பதிக்கப்பட்டிருக்கு. த அட்ரஸ் ஹோட்டல் பார்த்தீங்கன்னா 20th tallest ஹோட்டல் இன் துபாய்னு சொல்லலாம். இந்த ஹோட்டலோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் நான் வெளியே என்ட்ரன்ஸில் மட்டும் போய் பார்ப்போம். பார்த்துட்டு ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து வாட்டர் ஃபவுண்டைன் பார்க்க கிளம்புறோம். ஓகே, ஒரு வழியாக வந்தாச்சு. இங்கே தான் பார்த்தீங்கன்னா புர்ஜ் கலிஃபா இருக்குது, வாட்டர் ஃபவுண்டைன் இருக்குது, துபாய் மால் இருக்குது, பல அட்ராக்ஷன் இருக்குது. என் சைக்கிளை ஓரமாக நிப்பாட்டிட்டு உள்ளே போகலாம். என்ட்ரன்ஸ்லேயே வாட்டர் ஃபவுண்டைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. செம்மையாக இருக்குல்ல. இதையே வந்து நம்ம நைட்டில் பார்த்தா எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்கள், இன்னும் லைட்டிங்கில் இன்னும் பயங்கரமாக இருக்குது. இது ஜஸ்ட்டு வந்து ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் உள்ளே இருக்குது. நம்ம உள்ளே போகிறப்பே வந்து டே அண்ட் நைட் சொல்லி மாற்றி கொண்டு போகிறேன். வாட்டர் ஃபவுண்டைனும் டே அண்ட் நைட்டில் இருக்கும். நம்ம கண்டிப்பாக ரெண்டும் ஷூட் பண்ணிவிட்டு நம்ம ஃபுல்லாக காட்ட போகிறோம் இந்த வீடியோவில். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
புர்ஜ் கலிஃபா முன்னாடி நின்றுட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வாட்டர் ஃபவுண்டைன் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. டே அண்ட் நைட் ரெண்டும் ஷூட் பண்ணலான்னு இருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இதோட அழகு என்னன்னு தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துட்டு மியூசிக் ஏற்ற மாதிரி டான்ஸ் ஆடும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகே வாங்க போகலாம்.
வாட்டர் ஃபவுண்டைன் பார்த்து ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் 2020 நியூ இயர் ஃபயர் ஒர்க்ஸ் புர்ஜ் கலிஃபாவில் நடந்துச்சு. அது ஃபுல் வீடியோஸ் நான் வந்து அப்டேட் பண்ண போகிறேன். அது வரைக்கும் உங்களிலிருந்து விடைபெறுகிறேன். See you, bye bye.